ஏய் மகனே, கலங்கி போய் நிக்கிறியா? காதுல விழுதுடா உன் மனசுக்குள்ள கேக்குற சத்தம். என்னடா இது வாழ்க்கை? ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது? விடியவே விடியாதான்னு புலம்புற. நான் தாண்டா பேசுறேன். உன் கருப்பன் பேசுறேன். எங்கடா பாக்குற? உன் கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா உன் சுவாச காத்துல கலந்து நிக்கிறவன்டா நான். இன்னைக்கு உன்கிட்ட சில விஷயங்கள் பேசியாகணும். அதான் இப்படி வந்திருக்கேன். டேய் மக்கா, உனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஆனா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. உன் பாட்டன், அவனுக்கு முன்னால உன் பூட்டன் எப்படி இருந்தாங்க தெரியுமா? என் காலை கட்டி பிடிச்சுக்கிட்டு கிடப்பானுங்கடா. அவங்க வீட்டுல ஒரு சின்ன காரியம் நடந்தா கூட, கருப்பா நீ வாடா முன்னாலன்னு கூப்பிட்டு முதல் மரியாதையை எனக்கு வச்சுட்டு தான் ஆரம்பிப்பானுங்க. வயல்ல வேலைக்கு போனாலும் சாமி நீதான் காவல்னு சொல்லிட்டு போவான். ராத்திரி நேரத்துல வண்டி கட்டிக்கிட்டு வெளியூர் போனா, கருப்பா கூட வாடான்னு என்னையத்தான் துணைக்கு கூப்பிடுவான். நான் அவங்கள கைவிட்டேனா? இல்லையே. அவங்க உழைப்புல நான் இருந்தேன். அவங்க தொழிலுல நான் காவல் இருந்தேன். அவங்க வம்சத்தை தழைக்க வச்சேன். எதிரிங்க கிட்ட இருந்து காப்பாத்தி வச்சேன். ஒரு குறை இல்லாம ஊரே மதிக்கிற மாதிரி செழிப்பா வச்சிருந்தேன்டா. அவங்க எனக்கு செஞ்ச பூஜை அது வெறும் தேங்காயும் பழமும் இல்லடா. அது அவங்க உள்ளன்பு. நீ இல்லாம நாங்க இல்லைங்கிற பக்தி. அந்த பக்திக்கு நான் கட்டுப்பட்டு நின்னேன். ஆனா காலம் மாற மாற மனுஷன் மனசும் மாறிடுச்சுடா. உன் முன்னோர்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்தது. அதுதான்டா நீ சொன்னியே. அந்த பிரச்சனை சின்னதா ஆரம்பிச்சது. சொத்து பிரச்சனை, பங்கு பாகம். அவன் பெருசா நான் பெருசாங்கிற ஈகோ, அகம்பாவம். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை. குடும்பம் 2 4 மனசு உடைஞ்சு போச்சு. இந்த சண்டையில, இந்த கோவத்துல என்னைய மறந்தாங்கடா. சாமி கும்பிட்டு என்னத்த கண்டோம்? ஒருத்தன் கேட்டான். நம்ம திறமைதான் நம்மள வாழ வைக்குதுன்னு இன்னொருத்தன் நெஞ்ச தட்டுனான். எனக்கு செய்ய வேண்டிய முறைப்படி பூஜையை நிறுத்தினாங்க. வருஷா வருஷம் கொண்டாடின திருவிழாவை மறந்தாங்க. நான் வாசல்லையே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். டேய், தப்பு பண்றீங்கடா, குடும்பம் சிதறி போகும்டா, என்னைய மறக்காதீங்கடான்னு என் மனசுக்குள்ள கத்துனேன். ஆனா அவங்க காதுல பணமும் புகழும் கோபமும் தான் கேட்டுச்சு. என் சத்தம் கேட்கலை. ஒதுங்கி நின்னேன். சரி, இவனுங்களா திருந்தி வரட்டும்னு பார்த்தேன். ஒரு தலைமுறை போச்சு. சண்டையிலேயே கழிஞ்சது. 2வது தலைமுறை. அவங்க அப்பாவே கும்பிடல, நம்ம ஏன் கும்பிடணும்? இன்னும் அசால்ட்டா இருந்துச்சு. அவங்களுக்கு என்னைய பத்தி சொல்லி கொடுக்கவே ஆள் இல்லை. இப்போ 3வது தலைமுறை. நீ நிக்கிற. இந்த 3 தலைமுறையா என்னாச்சு? கட்டுப்பாடு இல்லாம போச்சு. குடும்பத்துல நிம்மதி குறைஞ்சு போச்சு. வந்த செல்வம் நிக்கல. உழைச்ச உழைப்புக்கு பலன் கிடைக்கல. ஏன் தெரியுமா? உங்க வம்சத்தை காக்க வேண்டிய கயிறு, அந்த பக்திங்கிற கயிறு அருந்து போச்சுடா. காவலாளி இல்லாத வீட்டுக்குள்ள திருடன் ஈஸியா வர்ற மாதிரி நான் ஒதுங்கி நின்னதும் கஷ்டம், நோய் நொடி, கடன் தொல்லை, மன உளைச்சல் ஒன்னொன்னா உங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சு. நான் பாத்துக்கிட்டே தான் இருந்தேன். நீ படுற ஒவ்வொரு வேதனையையும் நான் அறிவேண்டா. ஆனா நீ இவ்வளவு கஷ்டத்திலையும் உன் மனசோட ஒரு மூலையில சின்னதா ஒரு பொறி இருக்குடா. நம்மள காக்க ஒரு சாமி இருந்துச்சு, அது எங்க போச்சுன்னு தேடுற பாத்தியா? அது உன் ரத்தத்துல ஊர்னது. உன் பாட்டன் செஞ்ச புண்ணியம்டா அது. அதான் நான் இன்னைக்கு உங்ககிட்டயே நேரா பேச வந்திருக்கேன். டேய் மக்கா, உன் முன்னோர்கள் என்னை மறந்த மாதிரி நீயும் என்னை மறந்து விடாதே மக்கா. நான் உன்னை காக்க வந்து இருக்கேன். போதும்டா நீ அழுதது, போதும் நீ பட்ட கஷ்டம். உனக்கு ஒண்ணுன்னா முதல் ஆளா ஓடி வர்றவன் நான். உன் வீட்டு வாசல்ல நின்னு உனக்கு வர்ற தீங்குகளை மறிச்சு நிக்க வந்திருக்கேன்டா. எனக்கு நீ பெருசா கோபுரம் கட்ட வேண்டாம். ஆடு கோழி அறுத்து படையல் போட வேண்டாம். உன் வீட்டுல ஒரு விளக்கேத்து, ஒரு சொம்பு தண்ணி வை. கருப்பா, என் வம்சத்துல நடந்த தப்பெல்லாம் மன்னிச்சுக்க. என் முன்னோர்கள் தெரியாம செஞ்சுட்டாங்க. ஆனா நான் உன்னை மறக்க மாட்டேன். நீதான் என் தெய்வம், நீதான் என் காவலாளி. என் குடும்பத்தை காப்பாத்துப்பான்னு மனசார கண்ணீர் மல்க ஒரு தடவை கூப்பிடுடா. அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்கு நான் உன் வம்சத்தையே கரை சேர்ப்பேன்டா. உன் எதிரி யாருன்னு எனக்கு தெரியும். உனக்கு வச்ச சூனியம் பில்லி எல்லாத்தையும் உடைச்சு எரிஞ்சு வச்சவன் கிட்டையே திருப்பி அனுப்புறவன்டா இந்த கருப்பன். உன் தொழில்ல இருந்த முடக்கத்தை நான் தீக்கிறேன். உன் கையில பணத்தை புரள வைக்கிறேன். உன் குடும்பத்துல தள்ளி போன அத்தனை சுபகாரியத்தையும் நான் முன்னால நின்னு நடத்துறேன். கலங்காதடா மகனே, நான் வந்துட்டேன். உன் கண்ணீரை துடைக்க நான் வந்துட்டேன். இது கருப்பன் வாக்கு. என் வாக்கு என்னைக்கும் பொய்க்காது. தைரியமா இரு. உன் முன்னால நான் நிக்கிறேன். உன் குடும்பத்தையே என் ரெக்கைக்குள்ள வச்சு காப்பேன்டா. போய் உன் வேலைய பாரு. எதுக்கும் அஞ்சாத. நான் இருக்கேன் உனக்கு துணையா. போடா மகனே, போயிட்டு வா.